ரெக்கார்ட் பண்ண. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை அப்படின்ற இந்த லெவல் 1 செஷனுக்கு உங்க எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த பிபிடில பாக்குறோம் இல்லையா, இவர் தான் வந்து நம்மளுடைய இஸ்கான் நிறுவனத்தோட நிறுவன ஆச்சாரியர். இவரோட பெயர் வந்து தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. நமக்கு வந்து பகவத்கீதை வந்து நிறைய எடிஷன்ஸ் நிறைய பேர் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம படிக்க போற பகவத்கீதை வந்து பகவத்கீதை உண்மை உருவில் எப்படி வந்து பகவான் சொன்னாரோ அதே ஒரு மோடோட நம்ம வந்து படிக்க போறோம். 18 நாள் நம்ம சேர்ந்து படிக்க போறோம். இதுல 700 ஸ்லோகங்கள் இருக்கு பகவத்கீதையில. அது நம்ம வந்து இந்த 18 நாள் 1 ஹவர்ல படிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால நம்ம வந்து லெவல் 1ல வந்து ரொம்ப பிரீஃபா ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும் நம்ம வாசிச்சுட்டு போறோம். சோ நம்ம படிக்க போற பகவத்கீதை உண்மை உருவில் வந்து நம்மளுடைய ஸ்தாபனா ஆச்சாரியார் தெய்வீக அருள் அபயச்சரண் ஏசினா அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவருடைய போதனைகள் அடிப்படையில உருவான பகவத்கீதையை தான் நம்ம பார்க்க போறோம். ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் வந்து பாத்தீங்கன்னா 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து கல்கத்தாவில வந்து பிறந்திருக்கார். அவர் வந்து ஒரு நல்ல ஆன்மீக ஃபேமிலியில வந்து பிறந்திருக்கார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே வந்து ரத யாத்திரை பண்ணணும்னு ஆசை. நேற்று கூட நம்ம பாத்தீங்கன்னா பாணிகட்டி ஜெகநாதரோட ஸ்நான யாத்திரா அப்படின்னு நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம் இஸ்கான்ல. நேத்துல இருந்து 15 நாள்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா ரத்த யாத்திரை பண்ணுவோம். அதே மாதிரி இவருக்கு வந்து ரத்த யாத்திரை பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அவரோட 5 வயதுலயே, அப்ப அதுல இருந்து நமக்கு தெரியும் இல்லையா, சின்ன வயசுல நமக்கு என்ன தாட்ஸ் இருக்கோ அதுதான் வந்து பெரியவங்களா வரும்போதும் இருக்கும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி பக்தி சித்தாந்த ஸ்ரீல பிரபுபாத் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா சின்ன வயசுலயே வந்து ரத்த யாத்திரை வந்து பண்ணிருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வந்து பண்ணிருக்காரு ரத்த யாத்திரா. அதுக்கப்புறம் நம்மள மாதிரி நிறைய அவரோட தொழில் அந்த இதுல வந்து போக்கஸ்டா இருந்திருக்காரு. அப்ப அவரோட ஒரு ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சித்தாந்த சரஸ்வத சுவாமிகள், இங்க நீங்க பாத்தீங்கன்னா இவர் தான் இவரோட ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். இவரை வந்து பாக்குறதுக்காக அவரோட ஃப்ரெண்டு சொல்றாரு, நம்ம வந்து போய் அந்த சுவாமிஜி வந்திருக்காரு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு. ஆனா வந்து பிரபுபாதுக்கு வந்து அதுல வந்து அப்படிலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏன்னா அந்த சமயத்துல வந்து இண்டிபெண்டன்ஸ் டேவோட இதெல்லாம் இருந்துச்சு. அதனால அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் ஃப்ரெண்டு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரு அந்த ஆன்மீக குரு வந்து பார்க்க போயிருக்காரு. அந்த ஆன்மீக குருவை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறைய மாற்றங்கள். ஏன்னா அவர் எதிர்பார்த்த ஆன்மீக குரு வந்து அப்படி இல்லை, இவர் வந்து வேற மாதிரி இருந்தார். சோ அவருக்கு வந்து அவர் மேல ஒரு பற்று இருந்தது. அப்ப வந்து பிரபுபாத் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க. அதனால பக்தி சித்தாந்த சரஸ்வத சுவாமிகள் என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து நம்மளுடைய இந்த கிருஷ்ண பக்தியை வந்து நீங்க வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரில வந்து கொண்டு போகணும், உலகம் முழுதும் பரவணும் நம்மளுடைய கிருஷ்ண கான்சியஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் வந்து அப்படி எல்லார்கிட்டையும் பேசும்போது எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரிதான் வந்து பிரபுபாத் கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வருடங்கள் கழிச்சு ஆனா அவர் மனசுல இருந்துட்டே இருந்துச்சு பிரபுபாதுக்கு. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரு குருவோட இந்த வார்த்தையை எடுத்துட்டு நம்ம வந்து கண்டிப்பா வந்து கிருஷ்ண கான்சியஸ் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரில கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிகவும் கடினப்பட்டு, நம்ம பிரபுபாதோட செஷன் வந்து செப்பரேட் புக்கே இருக்கு, நமக்கு வந்து ஒரு ஜஸ்ட் பிரீஃபா தான் நம்ம பார்க்க போறோம். அவர் வந்து ரொம்ப கடினப்பட்டு சரக்கு கப்பல்ல வந்து என்ன பண்ணாருன்னா இங்க இருந்து அமெரிக்கா போய் அங்க வந்து அவரோட ஃபர்ஸ்ட் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ 2 தடவை சரக்கு கப்பல்ல போகும்போது 2 தடவை வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இருந்தாலும் அதையும் மீறி பாத்தீங்கன்னா அவர் வந்து வயதான காலத்துல வந்து யுஎஸ்ல போய் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தன்னுடைய இந்தியா விட்டு எங்கேயுமே போகாதவர் தன்னுடைய வயதான காலத்துல 12 வருடத்துக்குள்ள கிட்டத்தட்ட 108 கோவில்களை வந்து அவர் வந்து இஸ்கான் டெம்பிளை வந்து ஸ்தாபகம் பண்ணியிருக்காரு. நமக்கு வந்து ஒரு சின்ன வீடு கட்டுறது கூட நமக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா. நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சர் பாத்தீங்கன்னா டோட்டலா டிஃப்ரெண்ட். நம்மளோட இந்தியன் இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சுவாமி அந்த பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் இருக்கு. ஆனா அவங்களோட கல்ச்சரே வந்து டிஃப்ரெண்ட். அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் உள்ள மக்களை வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல கொண்டு வந்து 108 டெம்பிளுக்கு மேல வந்து அவரோட அந்த 12 வருடத்துல உலகம் எங்கும் பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா அது கண்டிப்பா கிருஷ்ணரோட அருளால மட்டும்தான் முடியும் இல்லைங்களா. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சரக்கு கப்பல்ல தான் வந்து பிரபுபாத் வந்து இந்தியால இருந்து யுஎஸ் போனாங்க.
அங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அவங்க வந்து அவங்களோட உலகமே வேற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து கிருஷ்ண கான்சியஸ் வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க பிரபுபாத் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க பிரபுபாத். நம்ம வந்து சின்ன சின்ன புக்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. பகவத்கீதை உண்மைகள் கொடுத்திருக்காங்க, பாகவதம் கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம அந்த படிக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளே வந்து தூய்மை அடையறத பார்ப்போம். அப்ப நம்மளுடைய ஹார்ட் கிளியர் ஆகி கிளீன் ஆகி நம்ம வந்து பகவானை பத்தின தாட்ஸ் வந்து நிறைய வரும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 1965 வந்து அவர் இந்த கிருஷ்ண கான்சியஸ் இதை வந்து ரொம்ப முனைப்பாக ஸ்டார்ட் பண்ணாரு. அதுல இருந்து 1977 வரைக்கும் 12 முறை வந்து உலகம் முழுவதும் வந்து பிரபுபாத் வந்து வலம் வந்திருக்கார். அதுல பாத்தீங்கன்னா 25 நாடுகளுக்கும் சென்று ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து பரப்புரை பண்ணியிருக்காரு அப்படின்றத பாக்குறோம். இந்தியாவில பாத்தீங்கன்னா 16 டைம்ஸ் வந்து அந்த ஆல் ஓவர் த வேர்ல்டு வந்து அவர் பிரயாணம் பண்ணதுல இந்தியாவில 16 முறை, பிரான்ஸ் வந்து 6 முறை போயிருக்காங்க, ஜெர்மனில வந்து 3 முறை போயிருக்காங்க, பிஜி 2 முறை, ஸ்வீடன் 1 முறை, மலேசியா 1 முறை, சுவிட்சர்லாந்து வந்து 1 முறை. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இத்தனை நாடுகளுக்கு வந்து 25 நாடுகளுக்கு வந்து அவருடைய 12 வருஷ டைம்ல வந்து 108 டெம்பிளுக்கு மேல வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா அவருடைய 1965 கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்குள்ள வந்து அதுக்கு மேல அவர் போயிருக்காரு. அதுதான் வந்து பெரிய இது. சோ இன்னைக்கு உங்க எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக 18 நாட்களில் பகவத்கீதை அப்படின்ற அந்த லெவல் 1 செஷனுக்கு உங்களை எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு ஒரு சங்கல்பம் எடுத்திருக்கலாம். நமக்கு வந்து எத்தனையோ ஒர்க் இருக்கு, ஆனா அதெல்லாம் மீறி பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அதுல வந்து கனெக்ட் ஆயிருக்கோம். சோ ஒரு நாளைக்கு 1 hour தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போறோம். நடுவுல வந்து பிரபுஜி சொன்ன மாதிரி நமக்கு வந்து லீவ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. கண்டினியூஸா இருக்கும். ஈவன் சண்டேஸ் கூட நம்மளோட செஷன் இருக்கும். நம்ம மேக்சிமம் நம்மளுடைய ஒர்க் எல்லாம் இந்த 1 hour மட்டும் கொஞ்சம் ஸ்பேர் பண்ணி தொடர்ந்து நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து இணைந்து இருக்கணும் அப்படின்னுட்டு பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக உங்க எல்லாரையும் வந்து வேண்டிக்கிறோம். ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு நம்மளுடைய செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இப்ப இங்க பார்த்த அர்ச்சக விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர்ல இருக்க ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள். நம்ம டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட் கத்ரி, மேங்களூர்ல இருக்க கர்நாடகால. நம்மளுடைய இந்த டெம்பிளோட பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ் கிரேஸ் நாம நிஷ்டதாஸ் பிரபுஜி. அவங்க வந்து பிடெக் பண்ணிருக்காங்க ஐஐடி கான்பூர்ல. அவங்களோட தலைமை கீழே தான் நம்ம வந்து பண்ணிருக்கோம். நீங்க பாத்திருப்பீங்க கிட்டத்தட்ட 8,50,000 மேற்பட்டவங்க வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க நம்மளோட செஷன்ல. இப்ப நம்ம எடுத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 37வது பேட்ச் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மோர் தென் 12 லாங்குவேஜஸ்ல வந்து நம்மளோட செஷன் போயிட்டு இருக்கு. கோவிட்ல வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் வந்து என்ன பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஜூம் பிளாட்ஃபார்ம்லயோ இல்ல மற்ற இன்டர்நெட் மூலமாக வந்து நம்ம கனெக்ட் ஆயிருக்கிறது தான். அதை வந்து நிறைய இதுல வந்து நிறுத்திட்டாங்க. பட் நம்மளுடைய பிரபுஜியோட இது மூலமாக நமக்கு வந்து இன்னும் நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம். அது ஒரு பெரிய விஷயம். சோ இது வந்து நமக்கு வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவருடைய தலைமைக்கு கீழே நான் சொன்ன மாதிரி 12 லாங்குவேஜுக்கும் மேல வந்து நம்மளோட கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஹெட் வந்து பாத்தீங்கன்னா தரணீஸ்வரி மாதாஜி. அவங்களுக்கு கீழே வந்து நம்ம வந்து செஷன் போயிட்டு இருக்கோம். நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே பார்த்திருப்பீங்க டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ் இருக்கு அது மாதிரி. ஸோ இந்த நம்மளோட செஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை அடல்ட்டும் யூத்தும் கலந்து இருக்கு நமக்கு. ஸோ 7 to 8 1 hour தான் நம்ம மேக்ஸிமம் 8 o'clockல நம்ம முடிச்சிடுவோம். அப்படி இல்லைன்னா ஹார்ட்லி ஒரு 5 to 10 minutes வேணா எக்ஸ்ட்ரா போகும் நமக்கு. ஹரே கிருஷ்ணா. செஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிரணாம் வந்து நம்ம சொல்லிடலாம். हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च
श्रीरूपं साग्रजातं सहगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानो सुतदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। சோ நம்ம கிட்ட மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நேரம் மற்றும் நம்மளுடைய ஆசை அப்படின்றத பார்க்கலாம். அது ரெண்டுத்தையுமே நம்ம பகவான் கிட்ட செலுத்தணும். அப்பதான் அவரை பத்தி புரிஞ்சுக்க முடியும். சோ பகவான் எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு கண்ணாடியை போன்றவர். நம்ம எப்படி அவர்கிட்ட சரண்டர் ஆகுறோமோ அதே மாதிரி அவர் நம்ம கிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகுறாரு அப்படின்றத பாக்குறோம். நிறைய கதைகள் நம்ம இதுல பார்த்திருப்போம். எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கம்சனும் பகவானை பத்தியே நினைச்சிட்டே இருந்தார். ஆனா அவருடைய ரூபம் வேற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அவர் பகவான் எப்ப கிருஷ்ணர் என்ன கொல்லுவார்ன்ற அந்த ஒரு நெகட்டிவ் தாட்டோடயே இருந்தாங்க அப்படின்றத பாக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணரோட ஃப்ரெண்ட் சுதாமா அந்த மாதிரி நிறைய கதைகள் நம்ம பார்க்க போறோம். அல்டிமேட்டா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா நம்ம அவர்கிட்ட எப்படி சரண்டர் ஆகுறோமோ இல்ல அவரை எப்படி நம்ம பாக்குறோமோ அதே பாவத்துல பகவான் நம்ம கிட்ட இருக்காரு அப்படின்றத பாக்குறோம். சோ பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. நம்மளோட இந்த 10th சாப்டர்ல பார்ப்போம். என்னுடைய பக்தன் மிகவும் அரிதானவன். ஏன்னா கோடான கோடி கணக்கோரில் ஒரு சிலர் மட்டும்தான் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் அந்த முனைப்போட கண்டினியூஸா அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்ட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சிலரால மட்டும்தான் பகவானை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேவர்களாலும் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் கூட என்னை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. ஆனா பக்தன் ஒருவனால் மட்டுமே என்னை பற்றி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத கிருஷ்ணன் நமக்கு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா நம்மள எது வழி நடத்துகின்றதோ அதற்கு பேர் சாஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா 2 விஷயங்களை சொல்லுது. ஒண்ணு வேதம் மற்றும் வேதாந்தம். எப்படி நம்ம இங்க இந்த ஜட உலகில we are bounded with laws, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா? நம்ம எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்றத நம்ம தான் தோன்றித்தனமா எதையும் நம்ம செய்ய முடியாது. நம்ம we are bounded with சொசைட்டி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதே மாதிரி ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவன் சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிகளை ஃபாலோ பண்ணணும். அது 2 விஷயங்களை சொல்லுது. ஒன்று வேதம், இன்னொன்னு வேதாந்தம். வேதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா இந்த உலகத்தை பற்றி கற்றுக்கொள்வது, எப்படி தர்ம வழியில நடக்கணும், எதை நான் செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. வேதாந்தம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது. ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளயும் ஆத்மா பரமாத்மா 2 பேர் இருக்காங்க. சோ நம்ம ஆத்மாவாகிய நாம் பரமாத்மாவை புரிஞ்சுட்டு அவரை எப்படி அடையணும் அப்படின்றத நம்ம ட்ரை பண்றோம் இல்லையா? அதுதான் வேதாந்தம். ஆக்சுவலா அதுதான் நம்மளுடைய வாழ்வின் குறிக்கோளாகவே இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். அடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்த வேதம் வேதாந்தம் எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட சுவாச காற்று. நமக்கு சொல்ல முடியுமா நம்மளுடைய சுவாசங்கள் எப்படி நம்ம கவுண்ட் பண்றோம்? இட் இஸ் கவுண்ட்லெஸ். அது மட்டும் இல்லாம இது நித்தியமானது, நிரந்தரமானது. அது ஒரு லிமிட்லெஸ், எல்லையற்றது. அதே மாதிரி பகவானோட சுவாச காற்றுல இருந்து வந்திருக்க வேதம் நித்தியமானது, நிரந்தரமானது, எல்லையற்றது. அதற்கு ஒரு ஆதி அந்தம் அந்த மாதிரி கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆத்மா பாத்தீங்கன்னா பரமாத்மாவோட ரூபம் இல்லையா? நம்ம பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்திருக்கோம். சோ அவர் 3 ரூபங்கள்ல நிலைத்திருக்கார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் அப்படின்னு. சோ பரபிரம்மம் அப்படின்னா நம்ம இங்க என்ன பாக்குறோமோ, இந்த லோகத்துல என்னென்ன பாக்குறோமோ அது பரபிரம்மம்.
பரமாத்மா அப்படின்றவர் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுளாக நம்ம ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலையும் வந்து இருக்கார். அவர் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கார். நம்ம சொல்லுவோம்ல, நம்ம என்ன பண்றோமோ அது வந்து கான்சியஸ் வந்து உனக்கு இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா, அது வந்து பரமாத்மா. சோ அவர்கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது கண்டிப்பா வந்து நம்மகிட்டயும் இருக்கும். சோ பரமாத்மா வந்து நிரந்தரமானவர், நித்தியமானவர். அவர் வந்து ஒரு ஆதி அந்தம் என்றது இல்ல. அவர் அதே மாதிரி ஆத்மாவாகிய நமக்கும் வந்து அதே குவாலிட்டிஸ் தான் வந்து இருக்கு அப்படின்றது வந்து நம்ம பார்க்கிறோம். நமக்கு நம்ம இதுல நிறைய பேர் இருக்கீங்க தெரியும், நமக்கு வந்து 4 வேதங்கள் இருக்கு. ரிக், யஜுர், சாம, அதர்வன. அந்த வேதங்கள் வந்து பகவானை பற்றியும் அவர் எப்படி அடைவது பற்றியும் சொல்லியிருக்கு. 5வதாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உபனிஷத்துக்கள். உபனிஷம்ன்றது வந்து வேதத்தோட சாரம். வேதவியாசர் தான் நமக்கு இது எல்லாமே தொகுத்து கொடுத்தார். ஆனா அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள நமக்கு வந்து அவ்வளவு ஒரு முடியல அப்படின்னாக்கா நம்ம வந்து உபனிஷத்துக்கள் அதோட சாரம். ஆனா அதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியலன்றதுக்காக தான் மிகவும் எளிமையாக பகவான் கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து பகவத்கீதையும் பாகவதத்தையும் கொடுத்திருக்காரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நம்ம பிரயத்தனம் பண்றோமோ அப்பவே வந்து மோட்சத்துக்கு அடையறதுக்கு உண்டான வழியை நம்ம தேடிக்கொண்டு இருக்கின்றோம் அப்படின்றது வந்து உபனிஷத்துக்கள் வந்து நமக்கு சொல்றது. இதை எப்ப நம்ம புரிஞ்சுக்கலையோ அப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பிறப்பு இறப்புன்ற சம்சார சக்கரத்திலே நம்ம உழன்று கொண்டிருக்கின்றோம். பகவான் சொல்லியிருக்கார், இந்த உலகம் வந்து துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகம் வந்து துக்கங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும் ஆனது. ஆனா நம்ம என்ன பண்றோம், இதுதான் நம்மளுடைய நிரந்தரமான இடம், நான் இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கணும் அதுதான் என்னோட நிரந்தரமான பொசிஷன் நினைச்சுட்டு நம்ம அதையே வந்து உழன்று கொண்டு இருக்கின்றோம் இல்லையா. சோ உபனிஷத்துக்கள் வந்து வேதத்தோட சாரம். உபனிஷத்துல இருந்து எடுத்திருக்க ஒரு எசன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை. நான் முதலே சொன்ன மாதிரி ஆத்மா வந்து பரமாத்மாவோட அங்கம். பரமாத்மா நித்தியமானவர் மற்றும் நிலையானவர், ஆனந்தமயமானவர். அதுதான் ஆனந்தத்துக்கு வந்து நமக்கு வந்து ஒரு எதிர்மறை வந்து ஆன்டனிம்ஸ் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா எப்படி துக்கம்னா சந்தோஷம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இன்பம் துன்பம், இருமை இருக்கு. நம்ம வந்து இந்த இருமையிலேயே தான் உழன்று கொண்டிருக்கின்றோம். அதனால ஆனந்தமான ஒரு இது அடையிறதுக்காக நம்ம அல்டிமேட்டா எந்த ஒரு செயலை பண்ணாலும் எதுக்காக நம்ம பண்றோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் வருது இல்லையா, அதுக்காக தான் நம்ம பண்றோம். சோ ஆனா அது வந்து நிலையானது கிடையாது. எது நிலையான ஒன்று அப்படின்னாக்கா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் அவர்கிட்ட போறதுக்கு உண்டான வழிகளை செய்து அவர் அடையிறது தான் வந்து நமக்கு நிரந்தரமான ஒன்றாக ஆனந்தமாக நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம எல்லா சாஸ்திரத்தையும் நம்ம ஒரு ஏதாவது ஒண்ணு படிக்கணும் இல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல 4 விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இது என்னன்னா நான் என்ன தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்றது ஒண்ணு. அந்த விஷயம் இல்ல சப்ஜெக்ட் மேட்டர். அந்த சப்ஜெக்ட் மேட்டரை நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், பொருள் அந்த சப்ஜெக்டுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அந்த சப்ஜெக்ட் மேட்டரை நான் படிக்கிறதுனால எனக்கு என்ன பலன், அதை நான் எப்படி அடைய முடியும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன ஒரு செயல் எடுத்தாலும் என்ன சப்ஜெக்ட் மேட்டர், அதுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, அது நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும், அது தெரிஞ்சுக்கக்கூடிய தகுதி எனக்கு இருக்கா இல்ல அதிகாரம் இருக்கா, அத அப்படி பண்ண முடியாம இருக்கிறதுக்கு என்ன வந்து நமக்கு தடுக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ பகவத்கீதையிலையும் பாத்தீங்கன்னா நமக்கு 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அந்த 5 விஷயங்கள்? ஈஸ்வரன், ஜீவ, பிரகிருதி, காலம், கர்மம். இந்த 5 விஷயங்கள் தான். இது எல்லாமே வந்து நம்ம பகவத்கீதை அந்த அறிமுகம்ன்ற அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற அந்த முன்னுரை அறிமுகம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நமக்கு எடுத்த இதுதான் இது. சோ இதுல வந்து என்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த 5 விஷயங்களை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். ஈஸ்வரன் பகவானை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஜீவாத்மானா யாரு, பிரகிருதி இந்த இயற்கை, ஜட இயற்கை, காலம் மற்றும் கர்மம். இந்த 5 விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரன், ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலம், இது 4ம் வந்து மாற்ற முடியாத ஒன்று, அது நிலையானது. ஆனா கர்மம் வந்து மாற்றக்கூடியது. ஏன் அப்படின்னா அதுவும் வந்து பகவானோட ஸ்பெஷலைஸ்டு பிளெஸிங்ஸ் இருந்தா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து பக்தி கிடைக்கும் இல்லையா. நமக்கு எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் சரி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூடியிருக்கோம் இல்லையா, இது வந்து பகவானோட ஸ்பெஷல் மெர்சி. சோ அது இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால இந்த கர்மத்தை மாற்றிக்கொள்ள முடியும். நான் என்ன செய்யறனோ அது எனக்கு கண்டிப்பா கிடைக்கும் இல்லையா. அப்ப வந்து நம்ம செய்யற செயலை வந்து பகவானுக்காக செய்யறோம் அப்படின்னு அர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு கிடைக்கிற பிளஸ் மைனஸ் ரெண்டுமே வந்து என்ன சேர போறது கிடையாது.
எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுல வந்து பலனும் இருக்கும், அதுல நற்பலனும் இருக்கும், இல்ல கெட்ட தீய பலனும் இருக்கும். அது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அத பகவானுக்காக நான் பண்றேன் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது அந்த பலன் வந்து என்ன வந்து தாக்க போறது கிடையாது. சோ இந்த கர்மாவை யூஸ் பண்ணி நம்மளால நம்மளுடைய இந்த பகவானோட பக்தி செய்து நம்மளுடைய கர்மாவை வந்து யூஸ் பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்றதான் நம்ம வந்து இந்த பகவத்கீதையில பார்க்க போறோம். ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலம் மற்றும் கர்மம், இந்த 5 விஷயங்களை பத்தி தான் நம்ம வந்து பகவத்கீதையில வந்து பார்க்க போறோம். பகவத்கீதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து குரு சீட பரம்பரை மூலமாக தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு டிரைவிங் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு நம்ம என்ன பண்றோம், டிரைவிங் ஸ்கூல்ல போறோம். அதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் சேனல் இருக்கு. அது மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நம்ம ஸ்விம்மிங் தெரிஞ்சுக்கணும்னாக்கா திடீர்னு போய் ஸ்விம்மிங்ல போய் நம்ம இது பண்ண முடியுமா? தண்ணியில குதிச்சுட்டு கத்துக்க முடியுமா? இல்ல. அதுக்கு வந்து நம்ம அந்த ஒரு ஒரு ஆத்தரைஸ்டு ஸ்கூல் இருக்கும், அது மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி பகவத்கீதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா குரு சீட பரம்பரை மூலமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குருன்றவர் யாரு? அடுத்து குரு வந்து சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்க மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை யாரு ஃபாலோ பண்ணி அதே மாதிரி அவங்க நடந்துக்கொள்றாங்களோ, அதே அவங்கள பார்த்து நம்ம ரோல் மாடல் எடுத்துட்டு நம்மளும் வந்து மாத்திக்கணும். நம்ம பிரபுபாத் எடுத்துக்கோங்க, இத்தனை 67 வயசுக்கு அப்புறமா அவங்க வந்து இந்த இந்தியாவை விட்டு வெளி உலகம் போய் ஒரு ஹிப்பீஸ், அவங்க வந்து போதை மற்றதுக்கெல்லாம் வந்து அடிமையானவர்கள், அவங்களையே வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா கிருஷ்ண பக்தி மூலமாக வந்து மாற்றி விட்டார். இப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ இல்ல அந்த ஸ்ட்ரிக்டான இதை வந்து நம்மளால கூட ஃபாலோ பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. எப்படி அவங்க அவ்வளவு ஸ்ரத்தையா ஃபாலோ பண்றாங்க அப்படின்னாக்கா அது வந்து அவங்களோட குருவோட மர்சி அப்படின்னு பாக்குறோம். சோ நம்ம வந்து பகவத்கீதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா குரு சீட பரம்பரை மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய இந்த குரு சீட பரம்பரை, இந்த பகவத்கீதை வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மூலமாக எல்லாருக்கும் மனித சமுதாயம் வந்து உய்வதற்காக கொடுக்கப்பட்டது. அதுல வந்து 4 பரம்பரைகள் இருக்கு. ஸ்ரீ பரம்பரை, அது வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி ராமானுஜாச்சாரியார், நம்மளுடைய சவுத்துல இருக்க ஆழ்வார்கள், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ பரம்பரை. பிரம்ம மத்துவ பரம்பரை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் இந்த மத்வாச்சாரியாரோட பரம்பரையில வரும். அதுல வந்து நம்மளுடைய இமீடியட் இப்ப ஆச்சாரியார் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதர். நம்ம ஃபாலோ பண்றது இஸ்கான் ஃபாலோ பண்றது பாத்தீங்கன்னா பிரம்ம மத்வாச்சாரியா பரம்பரை. குமார பரம்பரை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிம்பகுமாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சனாதன குமாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிரம்மா முதல்ல வந்து இந்த உலகத்தை வந்து படைக்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா 4 குமாரர்களை வந்து உருவாக்குனார். அவங்க வந்து நீங்க இந்த உலகத்தை வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, சிருஷ்டி பண்ணணும் போது அவங்க சொன்னாங்க, நாங்க இப்படியே இருந்துடுறோம், பகவானை வந்து நாங்க இப்படியே வந்து பக்தி தொண்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால அவங்க வந்து எப்பவுமே வந்து அந்த குமாரர்களாவே இருக்காங்க. அவங்களை பத்தின கதைகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இதுல வந்து சாப்டர்ல பார்ப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா ருத்ர பரம்பரை. இந்த 4 பரம்பரை மூலமாக பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து மனித சமுதாயம் வந்து ட்ரை பண்ணுது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். எல்லா வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் நம்ம பார்த்தோம். 4 வேதங்கள், ஆக்சுவலா மொத்தமா நமக்கு வந்து 5 இருக்கு. 4 வேதங்கள், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புராணங்கள், இதிகாசங்கள், அதெல்லாம் வந்து 5வது வேதமாக இருக்கு. நம்மளுடைய பகவத்கீதை பாகவதம் வந்து இந்த 5வது வேதங்களாக கருதப்படுகின்றது அப்படின்றத பார்க்கணும். வேதங்கள் எதுக்கு நமக்குன்னா, வேதங்கள்லதான் நம்ம வந்து ஒரு மனிதன் வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, பகவான் எப்படி அடைந்துக்கிறோம் அப்படின்றது வந்து பாக்குறோம். சோ 5வதாக கொடுக்கப்பட்ட வேதம் தான் வந்து பகவத்கீதை. இந்த இதுல வந்து நம்ம என்ன பார்க்கணும், உயர்ந்த பரபிரம்மம், அல்டிமேட் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், உயர்ந்த பரபிரம்மம், பிரம்மனை அடையக்கூடிய ஆத்மா. அவரை நம்ம யார் வந்து அவங்க வந்து அச்சீவ் பண்ண முடியும் இல்ல அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. அப்படி எப்படி வந்து பகவானை அடையிறது, பரபிரம்மத்தை பிரம்மனை அடையக்கூடிய வழி, அப்படி அடைவதால் ஏற்படக்கூடிய பலன், பகவானையும் நம்மளையும் அடைய விடாமல் தடுப்பது எது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம எல்லா வேதங்களும் புராணங்களும் இந்த 5 விஷயங்களை வந்து நமக்கு சொல்லுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். ஒருவன் ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் தர்மத்தை ஞானத்தோடு செய்யும் போது ஒருவன் மோட்சம் அடைய முடியும். ஞானம் என்ன? அது ஞானம், நான் பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கேன், சோ நான் திருப்பி பகவான் கிட்ட போகணும் அப்படின்ற ஞானம் இல்லையா? நம்மளோட செயலை அல்லது தர்மத்தை நான் பண்ணக்கூடிய கடமையை பண்ணும்போது பகவானோட தாட்ஸோட நம்ம வந்து பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்ப ஜஸ்ட் ஒரு பகவத்கீதையோட கிளிம்ஸ் பார்த்துடலாம். பகவத்கீதை பாத்தீங்கன்னா சுமார் பிசி 3137 வருடங்களுக்கு முன்னால் பேசப்பட்டது அப்படின்றத பாக்குறோம். இது குருக்ஷேத்திர போர்க்களத்துல பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த
ஒரு உரையாடல் தான் வந்து பகவத்கீதை. பகவத்கீதை வந்து மகாபாரதத்துல பீஷ்ம பருவம் அப்படின்ற ஒரு இடத்துல 25வது அத்தியாயத்துல இருந்து 42 அத்தியாயம் வரைக்கும் பேசப்பட்ட அந்த ஒரு இடைப்பட்ட இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல இருக்க இந்த 25 to 42வது அத்தியாயம் தான் வந்து பகவத்கீதை அப்படின்றத பார்க்கணும். பகவத்கீதையில நமக்கு 18 அத்தியாயங்கள் இருக்கு. இந்த 18 அத்தியாயங்கள்ல பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் இருக்கு நமக்கு. பகவத்கீதை வந்து இப்ப வரைக்கும் 76 மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சுமார் 1891 மொழிபெயர்ப்புகளை கொண்டுள்ளது அப்படின்றத பார்க்கும். இங்கிலீஷ்ல மட்டும் பாத்தீங்கன்னா 273 ஆங்கில மொழிபெயர்ப்பு உண்டு. ஆனா எல்லாரும் வந்து அவங்கவுங்களோட மோடுக்கு ஏத்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஆனா அதை பார்த்ததுனாலதான் பிரபுபாதர் என்ன பண்ணாருன்னா உண்மையா பகவான் என்ன சொல்ல விரும்புறார் அப்படின்றத வந்து கொடுத்திருக்காரு நமக்காக. அதுவும் வந்து பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்ற பெயர்ல வந்து மொழிபெயர்த்து நமக்கு கிடைச்சிருக்குன்றத பார்க்கலாம். 700 ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் ஒரு ஸ்லோகமும், சஞ்சயன் வந்து 41 ஸ்லோகங்களையும், அர்ஜுனன் வந்து 83 ஸ்லோகங்களையும், கிருஷ்ணர் தான் 575 அதிகமான ஸ்லோகங்களையும் கூறியிருக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பகவத்கீதையில வந்து அர்ஜுனனுக்கு வந்து 12 பெயர்களும், கிருஷ்ணருக்கு 32 நாமங்களும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதையோட 18 அத்தியாயங்களை வந்து நம்ம வந்து 3 தலைப்புகள்ல கொடுக்கலாம். முதல் 6 அத்தியாயம் ஒரு அந்த முதல்ல இருக்கிறது, அடுத்த 6 வந்து மத்தியமா இருக்கிறது, கடைசி 6 வந்து அந்த மாதிரி 6 அத்தியாயங்களா வந்து பிரிக்கலாம். அதுல முதல் 6 அத்தியாயங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட எசன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஒருவன் கர்மகாண்டம், எப்படி ஒருவன் செயலை செய்ய வேண்டும் அப்படின்றத விளக்கி இருக்கு நமக்கு. இது வந்து கர்ம யோகா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. 2வது 6 அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒருவன் எப்படி கிருஷ்ணருக்கு பக்தி செய்ய வேண்டும், பக்தி யோகா. ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயம் வந்து கர்ம யோகா, 2வது 6 அத்தியாயம் வந்து பக்தி யோகா. கடைசியா இருக்க அந்த 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகா. கடைசியா நமக்கு வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து ஞான யோகா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ கர்மயோகா, பக்தி யோகா அண்ட் ஞான யோகா. கடைசியில் உள்ள 6 அத்தியாயங்கள் வந்து ஞான யோகா. நம்மளுடைய செயல்களை செய்யறதுனால நம்ம எப்படி வந்து எப்படி அர்ப்பணம் பண்ணணும் பகவானுக்கு அப்படின்ற ஞானத்தை நமக்கு கொடுத்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய ஆச்சாரியர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அந்த பகவத்கீதையை கிருஷ்ணன் வந்து ஒரு இடையனாகவும் பால் கறக்கிறவராகவும், சாஸ்திரங்கள் மற்றும் உபனிஷத்துக்கள் வந்து பசுவாகவும், கீதாமிருதம் அப்படின்றது வந்து பாலாகவும், நமக்கு கிடைச்சிருக்க இந்த கீதை இல்லையா பகவத்கீதை வந்து பாலாகவும், அர்ஜுனன் வந்து கன்றுக்குட்டியாகவும் விளக்கப்படுகின்றது அப்படின்றத வந்து நமக்கு பார்க்கிறோம். ஆக்சுவலா இங்க அர்ஜுனன் வந்து நிறைய கேள்விகள் கேட்டு அவர் வந்து பகவான் கிட்ட வந்து ஞானத்தை பெறுறார். அது வந்து நமக்காக வந்து அர்ஜுனன் கேட்கிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு சாப்டர்லயும் நம்ம பார்க்கும்போது அவரோட கேள்விகள் பாத்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே தெரிந்தும் வேணும்ட்டே வந்து அவர் வந்து கேட்கறது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நம்ம மனித சமுதாயத்துக்கும் இதே மாதிரி நமக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம சார்பாக வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் வந்து ஒரு பால் கறப்பவராகவும் இடையனாகவும், சாஸ்திரங்களும் உபனிஷத்துக்களும் பசுவாகவும், பசுக்கிட்ட வந்து பால் எடுக்கிற கன்றுக்குட்டியாக அர்ஜுனனாகவும், அந்த பால் வந்து கீதாமிருதமாகவும் கருதப்படுகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். ஜென்ரலா இந்த இது என்ன இதால அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரியோதனோட பேராசை மற்றும் பெண்களை மதிக்காத குணம். பெண்கள் வந்து போற்றப்பட வேண்டியவர்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் இல்லையா. ஆனா அது வந்து எதுவுமே நடக்காததுனால துரியோதன் வந்து மதிக்காதனால திரௌபதியை வந்து அத்தனை சபையோர் முன்னாடியும் அவையோர்கள் முன்னாடியும் அசிங்கப்படுத்தினால என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா இந்த பகவத்கீதை தோன்றியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுதான் வந்து மூல காரணம். சோ பெண்களை வந்து மதிக்காத குணமும் துரியோதனின் பேராசையுமே இந்த பகவத்கீதை தோன்றியதற்கு மூல காரணம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த இதோட இது என்ன பாத்தீங்கன்னா, மூலம் கௌரவர்கள் பாண்டவர்களை சூதாட்டத்தில் சூழ்ச்சியின் மூலமாக வெற்றி கொண்டார்கள். ஓகே, அதுல பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம் போயிட்டு திருப்பி வரும்போது துரியோதனன் அவர்களுக்கு அரசை கொடுக்கணும் இல்லையா, ஆனா கொடுக்க மறுக்கின்றார். அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அவரோட மேக்சிமம் அந்த சாம பேத தான தண்டம் அந்த 4 முறைகளையும் பயன்படுத்தி அவங்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றார். ஆனா முடியல. கிருஷ்ணர் வந்து கடைசியா கேட்கிறார், சரிப்பா 5 நாடு கொடு, 5 வீடு கொடு. ஆனா அவர் எதுவுமே கேட்கல. துரியோதனன் என்ன சொல்றாரு, இந்த ஊசியோட அந்த முனி இருக்கு இல்லையா, நுனி, அந்த இடம் கூட நான் தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால வேற வழியே இல்லை அப்படின்றதுனாலதான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஓகே மகாபாரத போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகாபாரத போர் வந்து மூண்டது அப்படின்னு பாக்குறோம். இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா 2 பக்கமா பிரிந்திருக்கு. ஒண்ணு துரியோதனன் சைடாகவும் கௌரவர்கள், மற்ற சைடு பாத்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் மூலமா இன்னொரு சைடு அந்த மாதிரி பிரிந்திருக்கதா பாக்குறோம்.
வியாசதேவரோட சிஷ்யன் வந்து சஞ்சயன். சஞ்சயனுக்கு வந்து ஒரு வரம் கிடைச்சிருக்கு. அது எப்படின்னா ஏற்கனவே நடந்த விஷயங்களை வந்து அவர் அப்படியே வந்து பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வரம் கிடைச்சிருக்கு. சோ சஞ்சயனும் வந்து போர்ல இருக்காங்க குருக்ஷேத்திர போர்க்களத்துல. ஆனா 10வது நாள் போர்ல என்ன ஆகுது அப்படின்னாக்கா பீஷ்மர் வந்து விழுந்துடுறார். விழுந்த உடனே அவருக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இனி கௌரவர்கள் வந்து ஜெயிக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்க்களத்தை விட்டு திருதராஷ்டிரனை பாக்குறதுக்கு வந்துடுறாரு சஞ்சயன். அப்போ திருதராஷ்டிரன் என்ன பண்றாரு, சஞ்சயன் கிட்ட வந்து கேட்கிறார் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் நம்மளோட அந்த பகவத்கீதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பாக்குறாரு, இனி வந்து கௌரவர்கள் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது, ஏன்னா பீஷ்மர் வந்து வீழ்ந்து விட்டார் அப்படின்னு. அதான் நம்ம வந்து 10வது நாள் போர்க்களத்துல அப்ப அந்த 10 நாள் முன்னாடி என்னென்ன நடந்ததோ அதை வந்து சஞ்சயன் வந்து பார்த்து வந்து திருதராஷ்டிரருக்கு வந்து சொல்றது அப்படின்னு பாக்குறோம். இந்த இது பாத்தீங்கன்னா 45 நிமிடங்கள் நடந்த உரையாடல் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்ததை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பகவத்கீதையில வந்து பாக்குறோம். சோ பகவத்கீதை வந்து இட் இஸ் நாட் அ ரிலீஜியஸ் புக், இட் இஸ் த மேனுவல் ஆஃப் லைஃப். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எப்படி ஒரு ஃப்ரிட்ஜோ இல்ல வாஷிங் மிஷினோ வாங்கும்போது அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், நம்ம சரியா ஆப்ரேட் பண்ணலன்னா அதை வந்து உபயோகம் இல்லாம போயிடும், அந்த மாதிரி எல்லாம் பாக்குறோம் இல்லையா. அதே மாதிரி பகவத்கீதை வந்து ஒரு மேனுவல் ஆஃப் லைஃப். நம்ம லைஃபை வந்து எப்படி லீட் பண்ணணும் அப்படின்றத வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றது. இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு கருதப்படுகின்றது. உலகத்தில் உள்ள எல்லா பெரிய தலைவர்களும் வந்து ஒத்துக்கொண்ட ஒரு புத்தகமாக பார்க்கலாம். இவர் பாத்தீங்கன்னா நம்மளோட ஐன்ஸ்டீன் வந்து குவாண்டம் பிசிக்ஸ் வந்து ஒரு பெரிய தியரியே இது பண்ணியிருக்காரு. அவரே சொல்றாரு, நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகின்றது, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்றத வந்து சொல்றாரு. நம்மளுடைய மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நம்ம எல்லாருமே டிஃப்ரெண்ட் லெவல்ல இருப்போம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல. சோ நம்ம ஒரு லெவல்லையும் பகவத்கீதையை படிக்கும் போது நமக்கு வந்து புதுசா ஒரு மீனிங் கிடைக்கும். நமக்கு எப்ப பிரச்சனை இருக்கோ அப்ப வந்து அதுல இருந்து ஒரு ஸ்லோகம் படிச்சோம்னா அதுல இருக்க இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கறதா பார்க்கும். அதனாலதான் மகாத்மா காந்தி எப்பவுமே வந்து அவர் கையில வந்து பகவத்கீதை புக்கை வச்சிருக்காரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இந்த இது எதுக்காக நம்ம வந்து குருசீட பரம்பரை பாக்குறோம் அப்படின்னாக்கா, எப்படி வந்து ஒரு இது வந்து சார்ஜர் உடைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் நமக்கு வந்து கரெக்டா நம்மளோட மொபைல் வந்து பயன்படுத்த முடியாதோ, அது போல பகவத்கீதை வந்து வேற யார் மூலமாகவோ பணம் வாங்கணும் அப்படின்ற ஒரு மோட்டோவோட இருக்கவங்க மூலமா நம்ம கேட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்காது. அதனாலதான் குரு சீட பரம்பரை மூலமாக, ஏன்னா அவங்க வந்து அதே தெய்வீக எண்ணத்தோட நமக்கு கொடுக்கறதுனால நமக்கு வந்து அதே எண்ணம் தான் வரும். எப்போ வந்து நம்ம பாத்தீங்கன்னா வீட்டுல சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் வெளியில சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் என்னவோ இதா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு நல்லது எப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல சாப்பிடுற மாதிரிதான். அதே மாதிரி குருசீட பரம்பரை மூலமாக நம்ம வந்து பகவத்கீதையை வந்து புரிந்து கொள்ள முடியும் போது நமக்கு வந்து அதோட உண்மையான அர்த்தம் தெரியுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ கீதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரந்த புத்தகம். இதை வந்து ரியலா நம்ம படிக்கணும், ஒரு ஸ்லோகமும் படிக்கணும் அப்படின்னாக்கா மோர் தென் அ இயர் வந்து எடுக்கும். ஆனா நமக்கு வந்து 18 நாள்ல வந்து சுருக்கமா பார்க்கணுன்றதுனால வெறும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகஸ் மட்டும் எடுத்திருக்கோம். ரொம்ப பிரீஃபா நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த 1 மணி நேரத்துல வந்து நம்ம வந்து இது பண்றதுக்காக பார்க்கலாம். ஆக்சுவலா இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல். கிருஷ்ணர் வந்து தேரை வந்து ரெண்டு படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்த சொல்லி அர்ஜுனன் சொல்றாரு. அதனால கிருஷ்ணர் நிறுத்துறார். அதை பார்த்த உடனே கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் என்ன பண்றாருன்னா, ஒரு மனது வந்து குழம்பி போயிருக்கு, என்னுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னுடைய அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, தாத்தா, இவங்க எல்லாம் வச்சு எப்படி நான் வந்து சண்டை போட முடியும் அப்படின்னு ஒரு குழம்பி போயிருக்கு. அந்த டைம்ல வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். நம்ம கீதா மகாத்மியத்துல வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். ஏன்னா அதுல வந்து நமக்கு வந்து அந்த ஞானம் கிடைச்சிருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலம், கர்மம், அது என்ன நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம இப்ப புடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான் வந்து பெஸ்ட், இது என்னோட கஷ்டம், இது என்னோட சந்தோஷம், அதெல்லாம் நம்ம விட்டுடுவோம் இல்லையா. சோ அத பகவத்கீதையை வந்து முறையா நம்ம படித்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து எல்லா துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வின் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான் அப்படின்றத பார்க்கும். ஒரு பக்தனுக்கு வந்து ஒரு த பெஸ்ட் பேசிக் குவாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா பயம் இருக்காது,
கோபம் வராது, காமம் இருக்காது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டோம். இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த சாப்டர்ல வந்து பார்க்க போறோம். அதனால பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும் அப்படின்றத வந்து பகவத்கீதையோட மகாத்மியம் வந்து சொல்லுது. கீதை மகாத்மியம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு வந்து இந்த பகவத்கீதையோட உயர்ந்த பண்புகளை பத்தி சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். எல்லா உபநிஷத்துக்களின் சாரமான கீதோபநிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இந்த இது நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து நம்மளோட பிரீஃப். சோ அத்தியாயம் 1 18 அத்தியாயங்கள் இருக்கு. அத்தியாயம் 1ல வந்து பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். 2 படைகளுக்கும் கௌரவர்கள் பாண்டவர்கள் அவங்க 2 பேருக்கும் நடுவுல அதை பாக்குறார். ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 46 ஸ்லோகங்கள் இருக்கு. கீதை செகண்ட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னா கீதையின் உட்பொருட் சுருக்கம், இந்த கிளிம்ஸ் ஆஃப் பகவத்கீதை வந்து என்னன்னு பாக்குறோம். அதுல வந்து 72 ஸ்லோகங்கள் இருக்கு. அத்தியாயம் 3 பாத்தீங்கன்னா கர்மயோகம், 43 ஸ்லோகங்கள் இருக்கு. அத்தியாயம் 4 உன்னதமான அறிவு அப்படின்றத வந்து 42 ஸ்லோகங்களோட பார்க்க போறோம். அத்தியாயம் 5ல கர்மயோகம்னா என்ன, கிருஷ்ண உணர்வில் செயல்கள் எப்படி செய்வது அப்படின்றத வந்து 29 ஸ்லோகங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 6வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா தியான யோகம், 47 ஸ்லோகங்கள். 7வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா பூரணத்தின் ஞானம், 30 ஸ்லோகங்கள். 8வது அத்தியாயம் பரத்தை அடைதல், 28 ஸ்லோகம். 9வது அத்தியாயம் மிக ரகசியமான அறிவு, ரொம்ப சீக்ரெட் என்ன அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, 34 ஸ்லோகத்துல. 10வது அத்தியாயத்துல வந்து பூரணத்தின் வைபவம், முழு முதல் கடவுள், முழுமையான ஒன்று அப்படின்றத வந்து பகவான் சொல்ல போறார், 42 ஸ்லோகங்கள். 11வது அத்தியாயத்துலதான் விஸ்வரூப காட்சி வந்து கொடுக்கிறார், 55 ஸ்லோகங்களோட. 12வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா பக்தி யோகம், 20 ஸ்லோகங்களோட இருக்கு. 13வது அத்தியாயம் இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும். அர்ஜுனர் வந்து நிறைய கேள்வி கேட்பார், அதுக்கு வந்து பகவான் எக்ஸ்பிளைன் பண்றார், 35 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 14 ஜட இயற்கையின் முக்குணங்கள், இந்த ஜட இயற்கையில என்ன 3 குணங்கள் இருக்கு அப்படின்றது வந்து சொல்ல போறாங்க, 27 ஸ்லோகம். 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம் அப்படின்றத 20 ஸ்லோகங்களிலும். 16வது அத்தியாயம் தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் பத்தி 24 ஸ்லோகங்களிலும். 17வது அத்தியாயத்தில் நம்பிக்கையின் பிரிவுகள் அப்படின்றத 28 ஸ்லோகங்களுடனும். கடைசி அத்தியாயம் முடிவு, துறவின் பக்கம், எல்லாத்தோட சுருக்கம் திருப்பி நம்ம பார்க்க போறோம், 78 ஸ்லோகங்கள். சோ மொத்தம் பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல வந்து இந்த ஸ்மாலஸ்ட் சாப்டர் என்ன பாத்தீங்கன்னா பக்தி யோகம் வித் 20 வேர்சஸ். லார்ஜஸ்ட் இது என்னன்னு பாத்தீங்கன்னா கடைசி அத்தியாயம் 78 ஸ்லோகங்களோட இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இதோட இன்னொரு பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம். சமஸ்கிருதத்துல அர்ஜுன விஷாத யோகம். யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா பகவானையும் பக்தனையும் இணைப்பது. என்ன செயல்களை நான் செய்தால் பகவானை பற்றி தெரிந்து கொண்டு அவரை அடைய முடியுமோ அதற்கு பேர் வந்து யோகம் அப்படின்னு பாக்குறோம். அர்ஜுன விஷாத யோகம், விஷாதன்னா கவலை, அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனோட கவலை வந்து எப்படி வந்து பகவானை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். நம்ம வந்து சந்தோஷத்துல கூட கடவுளை மறந்துடுவோம், ஆனா வந்து துக்கத்துல வந்து என்ன பண்ணுவோம்னா கடவுளே எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுத்த அப்படின்னு நம்ம வந்து புலம்புவோம் இல்லையா. அது பிராக்டிக்கலா நம்ம ஃபாலோ பண்றது இல்லையா. சோ இங்க வந்து நம்ம பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் சாப்டருக்கு அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனன் வந்து கவலையோட கிருஷ்ணர்கிட்ட வந்து நான் எப்படி சண்டை போடுவேன், ரொம்ப குழப்பமா இருக்கு, எனக்கு ஏதாவது நீங்க வந்து தீர்வு கொடுங்கன்னு அவர் கவலைப்பட்டதுனாலதான் இந்த பகவத்கீதை வந்தது அப்படின்றத பாக்கிறோம் இல்லையா. சோ அத்தியாயம் 1ல வந்து பாத்தீங்கன்னா 2 போர்க்களத்தோட படைகளை வந்து கவனிக்கிறத பார்க்க போறோம். இதுல 46 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் நம்ம சொன்ன மாதிரி திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் சொன்னது. அவர் விசாரிக்கிறார், கிம் அக்குர்வத சஞ்சய, கௌரவர்களும் என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்கிறார். 2வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் பாக்கணும்னா துரியோதனனோட பயம் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து என்கிட்ட இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பயம் இருக்கும். அது வந்து நமக்கு வந்து அந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். 2வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம், 12வது ஸ்லோகத்துல இருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் இந்த தெய்வீக சங்குகளோட முழங்குதல் வந்து பாக்குறோம். அதுல வந்து பாண்டவர்களோட சங்குகள் முழங்கும் போது அந்த எதிரி தரப்புல இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய இதயங்கள்லாம் வந்து நொறுங்குது அப்படின்றத வந்து பாக்குறோம். ஹிருதயானி வியாதாரயத் அப்படின்னு.
அர்ஜுனன் வந்து என்ன பண்றாருன்னா 2 சைடுல இருக்கிறவங்களையும் பாக்குறாங்க. 20ல இருந்து 27வது ஸ்லோகம் வரைக்கும் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க கூட நான் சண்டை போட போறேன். என்னோட சகோதரர்கள், என்னோட நண்பர்கள், என்னோட உறவினர்கள் கூட நான் எப்படி சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, காண்டிபத்தை போட்டுட்டு உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ரேஷனலும் கொடுக்குறாரு. 28வது ஸ்லோகத்துல இருந்து 46வது ஸ்லோகம் வரைக்கும் நான் ஏன் சண்டை போட மாட்டேன், போராட மாட்டேன் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ரேஷனலும் கொடுக்குறாரு. அர்ஜுனனுக்காக தான் கிருஷ்ணர் எல்லா சாம பேத தான தண்ட எல்லாம் ட்ரை பண்ணி அவங்கள வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு ட்ரை பண்ணாரு. ஆனா அது நடக்கல. அதனால இப்ப எல்லாவும் வந்து 2ஆ பிரிஞ்சிருக்கு. இந்த சமயத்துல அர்ஜுனன் சண்டை போடலன்னா எப்படி இருக்கும் இல்லையா? ஆனா அத எப்படி கிருஷ்ணர் ஹேண்டில் பண்றாரு அர்ஜுனனை அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, மாதாஜி, யாராவது இன்ட்ரெஸ்டட் வாலண்டியர்ஸ் இருந்தீங்கன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதலட்சுமி படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் படிங்க மாதாஜி. ऋतुराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुधुत्सवः मामः पाण्डवश्चैव किमकुर्वद सञ्जयः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. இவர் தான் வந்து மூத்தவர் இல்லையா? தம்பி போனதுக்கு அப்புறம் இவர் தான் அவங்களை பார்க்கணும். ஆனா இவருக்கு எவ்வளவு ஒரு பொறாமை, காழ்ப்புணர்ச்சி பாருங்க. என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் அப்படியே பிரிச்சு பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம புண்ணிய ஸ்தலம் அப்படின்றத வந்து பாக்குறோம். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. ஏன்னா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அந்த இடத்துல வந்து நம்ம பாத்தீங்கன்னா நிறைய யாகங்கள்லாம் பண்ணி அந்த இடத்துல வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுனாலதான் பகவான் கிருஷ்ணர் அந்த இடத்த சூஸ் பண்ணார். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட வந்து அத்தனை படைகள் இருந்தது. அர்ஜுனன் கிட்ட கேட்பார், நான் நிராயுதபாணியாக ஒரு சைடுல இருப்பேன், ஏன்னா எனக்கு 2 பேரும் வேணும், கௌரவர்களும் வேணும், பாண்டவர்களும் வேணும். அப்ப வந்து அர்ஜுனர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு வந்து நீங்க ஆயுதம் ஏந்தலனாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்க மட்டும் இருந்தா போதும், உங்களோட படைகள் வேண்டாம் அப்படின்னு. சோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா துரியோதனன் சைடுல தான் வந்து நல்ல வலிமையா இருப்பாங்க. பாண்டவர்கள் சைடு கம்பேர் பண்ணும்போது துரியோதன சைடு தான் வலிமையா இருப்பாங்க. ஆனா அதனாலதான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்த இடத்த சூஸ் பண்ணிருக்கார். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் அதை மியூட் பண்ணுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சிவனா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. இது ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ அவர் வந்து அந்த புண்ணிய ஸ்தலத்துல கூடியிருக்காங்களே, ஒருவேளை என்னோட மகன்களுக்கு வந்து மனது மாறிடுச்சா, இல்ல பாண்டவர்களோட மகன்கள் பாண்டுவோட பிள்ளைங்களோட மனது வந்து மாறிடுச்சா அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு டவுட் இருந்தது. இல்ல என்னோட பிள்ளைகள் வந்து, ஏன்னா தர்மக்ஷேத்திரமாச்சே, இவங்க அதர்மம் பண்றாங்கன்றது அவருக்கு தெரியும். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய பார்வை மட்டும் இல்ல, ஆன்மீக பார்வையுமே இல்ல அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஒரு குடும்பத்தோட மூத்தவர், அவர் தான் வந்து பிள்ளைகளை வந்து வழி நடத்தி போனோம். ஆனா அவர் என்ன பண்றார், எப்பவுமே பாரபட்சமாக துரியோதனனுக்காகவே வந்து அவர் துணை இருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார் வேணாலும் சொல்லலாமா ஜி? படிங்க மாதாஜி. 3வது ஸ்லோகம். பத்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமும் யூடாம் திருபத புத்ரேன தவ சிக்ஷேன தீமதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா துரியோதனோட குரு யாருன்னு பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியா. அவர் தான் வந்து எல்லா வித்தைகளும் கத்து கொடுத்தவர். அவர் தான் வந்து தளபதியா இருக்காரு, பீங் அ கிங். ஆனா அவர் என்ன பண்றாரு, தளபதி கிட்ட போய் வந்து ஜம்பம் பேசுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் சொல்றாரு, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. துருபதன்றது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியோட ஃப்ரெண்டா இருந்தாங்க. 2 பேருமே வந்து குருகுலத்துல படிக்கும் போது 2 பேருமே ஃப்ரெண்டு. அப்ப வந்து துருபதன் வந்து கிங், அவர் வந்து சத்திரிய பரம்பரையில இருந்து வந்திருக்கார். துரோணாச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா பிராமணத்துல இருந்து வந்திருக்கார், வர்ணத்துல இருந்து. அப்ப துருபதன் வந்து சொல்லுவார், உனக்கு ஏதாவது கஷ்டம்னா நீ எப்ப வேணா என்ன வந்து பாக்கலாம், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருப்பார்.
அப்போ ஒரு டைம்ல என்ன ஆகும், துரோணாச்சாரியர் வந்து பிராமணர்ன்றதுனால ரொம்ப சாத்வீகமா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா வந்து அவங்களால ஃபேமிலி மெயின்டைன் பண்ண முடியல. அப்ப அவங்களோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, நீங்க ஒரு தடவை போய் துருபதனை பார்த்துட்டு ஏதாவது ஹெல்ப் கேட்டுட்டு வாங்க, செல்வம் கேட்டுட்டு வாங்கன்னு அனுப்புவாங்க. அப்ப துருபதன் என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா, அவர் வந்து ரொம்ப தாழ்வா நடத்திடுவார், அசிங்கப்படுத்திடுவார் துரோணாச்சாரியர். அப்ப துரோணாச்சாரியர் வந்து ஒரு சூளுரைப்பார், நான் வந்து என்னுடைய சீடன் மூலமாகவே உன்னுடைய அந்த கர்வத்தை வந்து அடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பார். அப்ப வந்து துரோணாச்சாரியர் வந்து 100 கௌரவர்கள் பாண்டவர்கள் இருந்தாலுமே அதுல வந்து உயர்ந்த சிறந்த சிஷ்யன் யான்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன பண்ணுவாரு, குருவோட அந்த வாக்கை காப்பாத்துவார். அந்த சண்டை போட்டு துருபதனை தோற்கடிச்சு குருவோட வாக்க காப்பாத்துவார். அப்போ துருபதனுக்கு ரொம்ப அசிங்கமாயிடும், எல்லாரும் முன்னாடி அவனோட சீடன் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவரோட கிங்டம்ல என்ன பண்ணுவார்னா, பாதி இவர் எடுத்துட்டு மீதி பாதியை வந்து துருபதனுக்கு கொடுத்துடுவார், பாதி அரசை வந்து துரோணாச்சாரியர் எடுத்துட்டு வந்துருவார். அப்ப துருபதனுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடும், அசிங்கப்பட்டுருவார். அவரு என்ன பண்ணுவாரு, ஒரு வேள்வி யாகம் பண்றார். அந்த யாகத்துல இருந்து வந்த குழந்தைதான் வந்து திருஷ்டத்யும்னன். அந்த குழந்தைதான் வந்து துரோணாச்சாரியரை கொல்ல போகுது, அதுக்காகவே வந்து அவர் வந்து யாகம் பண்ணுவார். அதுல இருந்து வந்த பையன் தான் மகன் தான் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டத்யும்னன். இது தெரியும், துரோணாச்சாரியருக்கு தெரிந்துமே என்ன பண்ணுவார்னா, அவருக்கு எல்லா கலைகளையும், அவர்கிட்ட என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து தன்னுடைய சிஷ்யனுக்கு வந்து சொல்லி கொடுப்பார். அப்ப வந்து அததான் வந்து இங்க துரியோதனன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, டான் பண்றான். அவன் வந்து எள்ளி நகையாடுறதுன்னு சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து கிண்டல்லா சொல்றாரு, உங்களுடைய சிஷ்யன் பாருங்க ஒரு பெரிய படைக்கலத்தை இது பண்ணிருக்காரு, அப்ப உங்களுக்கு தெரிஞ்சே நீங்க பண்ணீங்க. அதுல இருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னாக்கா, பிராமணன் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து எல்லாருக்கும் சொல்லி தரணும் இல்லையா. அவர் வந்து இவன் தான் என்ன கொலை பண்ண போறான்னு தெரிஞ்சுமே, அவன் கையாலதான் எனக்கு மரணம் அப்படின்னு தெரிந்துமே என்ன பண்றாரு, துரோணாச்சாரியர் தன்னுடைய கலைகள் எல்லாத்தையுமே வந்து திருஷ்டத்யும்னனுக்கு சொல்லி கொடுத்தார். சோ அத வந்து இங்க வந்து துரோணாச்சாரியர் சொல்றாரு. அப்ப நீங்க அப்ப செய்த தவறை இப்ப செய்யக்கூடாது, ஏன்னா எதிர்த்தாப்புல இருக்கிறது வந்து அர்ஜுனன் அப்படின்றத வந்து இன்டைரக்டா வந்து துரோணாச்சாரியருக்கு வந்து இன்ட்டு கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் மாதாஜி, 19. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி படிக்கிறீங்களா 19வது ஸ்லோகம்? ஓகே கீதா படி. கோஷோ தார்தராஷ்டிராணாம் கிருதயானி வியதாரயத் நபச்ச பிருத்திவீம் சைவ சுமூலோ வியனுநாதயன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து படைகள் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். துரியோதனன் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பார். அப்போ பீஷ்ம தேவரை வந்து சொல்லுவார், பீஷ்ம தேவரை வந்து எல்லாரும் பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி. பீஷ்ம தேவராலதான் இந்த பரம்பரையே இருக்கு. அவர் எத்தனையோ போர்க்களத்தை கண்டவர். ஆனா அதை வந்து பீஷ்ம தேவர் வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி துரியோதனன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அதுல இருந்து அவனுக்கு வந்து அந்த பயம் தெரியுது. ஏன்னா அவருடைய நம்பிக்கை வந்து பீஷ்ம தேவர் இல்லையா. அப்ப வந்து பீஷ்மருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும், என்னடா இது நம்மள ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அவர் வந்து சங்கு முழக்கம் பண்றார். அப்ப அவன் துரியோதனன் வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக அவங்க பண்ணி முடிச்ச உடனே பஞ்சபாண்டவர்கள் சைட்ல இருந்து பண்றாங்க. அப்ப அது எப்படி பாத்தீங்கன்னா, பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரும் பஞ்சபாண்டவர்களும் அந்த சங்கொலி முழங்கும் போது பாத்தீங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு வந்து அவங்களோட இதயமே நொறுங்குற மாதிரி ஆயிடுதான். அப்போ அதே வந்து ஒரு குட் சைன் தட் அவங்கதான் வந்து வெற்றி அடைய போறாங்க அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஏன்னா கௌரவர்கள் சைடுல சங்கொலி முழங்கும் போது அந்த தாட் இல்ல, அந்த பயம் அவங்களுக்கு இல்ல. ஆனா பஞ்சபாண்டவர்களோட சங்கொலியோட சத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களை வந்து பயமுறுத்தியது அப்படின்றத மாதிரி நம்ம இங்க பார்க்கலாம். சோ இதுல இருந்து நமக்கு என்ன, எப்படி வந்து பாண்டவர்களுக்கு பக்கம் வந்து வெற்றிவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தேர்ந்தெடுத்த அந்த இடம் வந்து தர்மக்ஷேத்திரம். அங்க தர்மம் தான் நிலைநாட்டப்படும். நமக்கு தெரியும் இவங்க வந்து ஃபால் பண்ணி தான் வந்து பாண்டவர்களை வந்து டிஃபீட் பண்ணாங்க அப்படின்றது. சோ இந்த தர்மம் தான் நிலைநாட்டப்படும், அதனால பாண்டவர்கள் தான் வந்து ஜெயிக்க போறாங்க. அது போல இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா அக்னி தேவர் கொடுத்த தேர். சோ அக்னி தேவர் வந்து எப்பவுமே வந்து வெற்றிக்கான அறிகுறி. சோ தெய்வீகமான தேர், அது ஒரு அடுத்த பாசிபிலிட்டி, அவங்கதான் வின் பண்ண போறாங்க அப்படின்னு. சங்கநாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிருஷ்ணன் ஸ்டார்ட் பண்றாரு, அவரை ஃபாலோ பண்ணி எல்லாருமே இது பண்றாங்க. அந்த சங்கொலியோட சத்தம் வந்து முழக்கம் பாத்தீங்கன்னா கௌரவர்களோட இதயத்தையே வந்து நொறுங்குற மாதிரி இருந்துச்சு அந்த சங்கநாதம்.
காண்டீபம் அப்படி பாத்தீங்கன்னா பசுபதாஸ்திரம். சோ சிவபெருமான் வந்து அர்ஜுனனுக்கு அருளி கொடுத்ததுதான் வந்து அந்த காண்டீபம். அதனால அவருக்கு வந்து வெற்றி வாகை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கூட யார் இருக்காங்க அப்படின்னாக்கா கிருஷ்ணர், ரிஷிகேஷன் கிருஷ்ணர். கிருஷ்ணரோட நம்ம எல்லாம் வந்து நினைச்சுக்கோம் லக்ஷ்மி பைசா இருந்ததுன்னா நம்ம லக்ஷ்மி, ஆனா லக்ஷ்மியே யார்கிட்ட இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்டதான் சரண்டர் இல்லையா. சோ அந்த கிருஷ்ணரே பகவானே வந்து அர்ஜுனன் கூட இருக்கிறதுனால லக்ஷ்மி அம்மா எங்க இருக்காங்களோ அங்க வந்து வெற்றி வாகை. சோ அதனால பாகியலட்சுமி அர்ஜுனன் கூட வெற்றி வாகை கிடைக்க போறது. ரிஷிகேஷா கிருஷ்ணர் வந்து எப்பவுமே இருக்கார். அது மட்டும் இல்ல அவங்களோட அந்த கொடியில பாத்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர் எங்க இருக்காரோ அங்க வெற்றி வாகை இல்லையா. சோ இந்த சைன் அண்ட் சிம்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களை தான் வந்து வெற்றி அடைய போகின்றார்கள் அப்படின்றத பாக்குறோம். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன பண்றார், ரெண்டு படைகளுக்கும் நடுவுல நிறுத்துங்க அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்றார். சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து சைகையிலே இப்படி கண்ணு காட்டி நான் வந்து நிறுத்துறேன்னு கொண்டு போய் நிறுத்துறாரு. நிறுத்தின உடனே அர்ஜுனன் என்ன பண்றாருன்னா எல்லாரையும் பாக்குறாரு. பார்த்த உடனே தலையில கை வச்சுட்டு உட்காந்துறாரு. காண்டீபத்தை கீழே போட்டுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் அப்படின்னா நான் எப்படி வந்து என்னுடைய உறவினர்கள் கூடவே வந்து சண்டை போடுவேன், போரிடுவேன். அதுக்கு வந்து 5 காரணங்கள் சொல்றாரு. ஒண்ணு வந்து இரக்கம் 28வது ஸ்லோகம், இன்பமின்மை 31வது ஸ்லோகம், பாவச்செயல் 36வது ஸ்லோகம், குடும்ப பாரம்பரியம் அப்படின்றது வந்து 45வது ஸ்லோகம், இருமணம் 46வது ஸ்லோகம். இந்த 5 காரணங்களை சொல்லி என்னால போரிட முடியல கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதோட நம்மளோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் முடியுது. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் இரக்கம் என்ன அது ரேஷனல் சொல்றாரு அப்படின்னு. இரக்கம் 28வது ஸ்லோகம். மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி. 28. அர்ஜுன உவாச்ச த்ரிஸ்வேம ஸ்வஜனம் கிருஷ்ண யுதுசம் சமுத்பஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சைன் ஆஃப் ஸ்ட்ரெஸ். நமக்கு எப்போ ரொம்ப டென்ஷனா இருக்கோ இதெல்லாம் வரும் இல்லையா. அவர் வந்து என்ன பாக்குறாரு, அச்சோ இத்தனை பேரை வந்து நான் கொல்லணுமா அப்படின்ற ஒரு இரக்கம் வருது. உண்மையான பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமாவே இருக்கும் இல்லையா. தீன தயாலு பகவான். சோ பகவானோட பக்தனும் அப்படிதான் இருப்பாங்க. சோ இவர் என்ன பண்றாரு, இத்தனை பேரையும் நான் கொல்லணுமா அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு இரக்கம் வருது அப்படின்றத பாக்குறோம். 31வது ஸ்லோகம் மாதாஜி, இன்பமின்மை 2வது காரணம். மாதாஜி 31. அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே நாகாங்கே சவிஷயம் கிருஷ்ண நசராத்யம் சுகானி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. செகண்ட் காரணம் என்ன சொல்றாருனாக்கா இன்பமின்மை. என்ன இன்பமின்மை, இப்ப நம்ம ஏதாச்சும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து வீட்டுல சொல்லணும்னா ஒரு 4 பேர் வேணும் இல்லையா. அவங்க கிட்ட போய் சந்தோஷமா நம்ம சொல்லலாம், நம்மளோட இன்பத்தை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். ஆனா இந்த போர்ல வந்து எல்லாருமே நான் கொண்டுட்டேன்னா யார்கிட்ட போய் நான் வந்து என்னோட இன்பத்தை பகிர்ந்துக்க முடியும். அதனால இந்த போரின் மூலமாக எனக்கு வெற்றியும் கிடையாது, ராஜ்யமும் ராஜ்யமும் கிடைச்சாலும் சந்தோஷப்பட போறது கிடையாது. எனக்கு இது எந்த இன்பத்தையும் கொண்டு வர போவதில்லை. ஏன்னா அதை ஷேர் பண்றதுக்கு என்கிட்ட யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா. அதனால நான் வந்து சண்டை போட விரும்பல அப்படின்னு சொல்றாரு. 36வது ஸ்லோகம் மாதாஜி. ஏதாந்த ஹந்துமிச்சாமி நதோ தனதோபி. மாதாஜி 36. சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நிகத்ய தார்த்தராஷ்ட்ராணக காப்ரீதி ஸ்வஜானரா. சாரி 36. பாபம் ஏவ ஸ்ரயே தஸ்மான். இது ஜி அது எங்கிட்ட இல்ல ஜி. நீங்க ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி நான் வாசிச்சேன், அடுத்தது நீங்க வாசிங்க. 36வது ஸ்லோகத்துல 3rd ரீசன் சொல்றாரு பாவச்செயல். பாபம் ஏவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதானாததாயின தஸ்மானார்ஹ வயம் ஹந்தும் தாத்ராஷ்ட்ரான் ச பாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுயின ஷியாம மாதவ. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல
அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே நடுவுல வந்து அவர் வந்து மஸ்கி பண்றாரு கிருஷ்ணவை. மாதவா அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணரே நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கிறாரு. அத வந்து போருக்கு முன்னாடியே யோசிக்கணும் இல்லையா? இப்ப போருக்கு எல்லாரும் வந்தாச்சு. இந்த டைம்ல வந்து அவரு இந்த மாதிரி நிறைய ரேஷனல் சொல்றாரு. பாவ செயல், இவங்களே வந்து அக்கிரமக்காரர்கள் நமக்கு தெரியும். ஆனா அவங்களை வந்து கொல்றதுனால நமக்கு வந்து என்ன கிடைக்க போகுது? திருப்பி நம்ம அதே பாவம் தான் நமக்கும் கிடைக்க போகுது இல்லையா? அதுக்கு நம்ம செய்யாம போயிடலாம் இல்ல. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த சாக்கடையில வந்து கல் எடுக்கிறது வந்து நம்ம மேலதான் விழும் அப்படின்ற மாதிரி. சோ நமக்கு நிறைய டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்கு. அதுல வந்து இவர் வந்து என்ன சொல்றாரு, சண்டை போடுறதுக்கு நிறைய காரணங்களை வந்து தேடி தேடி சொல்றாரு. இதால நமக்கு வந்து பாவம் ஆயிடும் அப்படின்றத வந்து சொல்றாரு. இங்க 45வது ஸ்லோகம் மாதாஜி இருக்கா? பிரதீகாரம் அசத்ரமசத்ரபாணயஹ தாதராசரணே ஹன்யோஸ் தன்மே ஷேமதரம் பவேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குடும்ப பாரம்பரியம் அடுத்த ரீசன் சொல்றாரு. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்றார். ஏன்னா இப்ப இதுல பாத்தீங்கன்னா வயசானவங்கல இருந்து எல்லா ஜெனரேஷன் ஆட்களும் இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் கொண்டுட்டேன் அப்படின்னாக்கா ஆண்கள் இல்லாம அந்த குடும்பம் வந்து எப்படி தத்தளிக்கும் இல்லையா? சோ அதனால அவங்களோட குடும்ப பாரம்பரியமே இல்லாம போயிடும். அதுக்கு நான் ஒரு காரணமா இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து இங்க வந்து அவர் ஜஸ்டிஃபை பண்றாரு. கடைசி ஸ்லோகம் 46வது. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க. சஞ்சய உவாச்ச ஏவம் உத்வார்ஜுன சங்கேய ரதோ. மாதாஜி ஸ்கிரீன் சசரம் சாபம் சோகசம் விக்னமானசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சஞ்சயன் கூறினான் 46வது ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் சாப்டரோட கடைசி ஸ்லோகம். சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கி உள்ளது. இங்க வந்து சண்டை போடணுமா போட வேண்டாமா அப்படின்னு வந்து ஒரு இருமனம் இருக்கு. அதனால என்ன பண்றாரு, இவ்வளவு தூரம் 4 காரணங்கள் சொன்னார் இல்லையா? இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும், அப்புறம் வந்து ரொம்ப இருமனமா இருக்கு, செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவருடைய அம்புகளையும் வில்லையும் கீழே வச்சுட்டு அவர் அப்படியே சோகத்தோட ரதத்துல அமர்ந்து விட்டார் அப்படின்னு பாக்குறோம். இதுதான் வந்து இன்னையோட ஃபர்ஸ்ட் சாப்டரோட இது நம்ம பாக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து இதோட இன்னையோட சாப்டரோட சம்மரி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து திருதராஷ்டிரர் கேட்கிறார். அவர் விசாரிக்கிறார் என்ன நடந்துச்சு அந்த தர்மக்ஷேத்திரத்துல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத கேட்கிறார். அதுல வந்து சஞ்சயன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஏன்னா சஞ்சயனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பிளெஸிங்ஸ் இருக்கு. அவருடைய குரு வந்து அவருக்கு அருள் புரிந்தது. ஏற்கனவே நடந்தது வந்து அப்படியே அவர் அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே பார்த்து சொல்லக்கூடிய ஒரு அந்த பிளெஸிங்ஸ். அதனால அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 2வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் துரியோதனோட பயத்தை வந்து வேற மாதிரி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்கிட்டயும் இத்தனை படை வீரர்கள் இருக்காங்க, பாண்டவர்கள் கையிலும் இப்படிலாம் இருக்காங்கன்ற மாதிரி அவர் வந்து ஜம்பம் பேசுறாரு அப்படின்றத பாக்குறோம். அல்டிமேட்டா அவரோட பயத்தை வந்து கவர் பண்றதுக்காக அவர் அந்த மாதிரி எல்லாம் பேசுறோம் அப்படின்னு பாக்குறோம். சங்குகள், தெய்வீக சங்குகள் முழங்கும் போது என்ன மாற்றம் அங்க இருக்கு அப்படின்றத பாக்குறோம். பாண்டவர்கள் எப்படி வந்து வெற்றி வாகை சூடுவார்கள், அதுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படின்றத 12வது ஸ்லோகத்துல இருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் பாக்குறோம். அர்ஜுனன் வந்து 2 படைகளையும் எப்படி பாக்குறாரு அப்படின்றத வந்து 20ல இருந்து 27வது ஸ்லோகம் வரைக்கும் பாக்குறோம். தான் ஏன் போரிட மாட்டேன் அப்படின்றதுக்கான காரணங்கள் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தோன்னா இரக்கம், அவருக்கு அதீதமாக இப்பதான் ரொம்ப கருணை வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்பமின்மை, அந்த போரிடுறதுனால ஒன்றும் கிடைக்க போறது கிடையாது. பாவம் கிடைக்கும் எனக்கு நிறைய, குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும், இதை செய்யணுமா செய்ய வேண்டாமான்னு ரொம்ப மனசு குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்கார்ந்துறாரு அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த 5 காரணங்களால நான் போரிட மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனன் உட்கார்றார். அதோட நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய பகவான் பேச போறார். அவர் என்ன சொல்ல போறாருன்றத நம்மளுடைய 2வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். கீதையின் உட்பொருள் சுருக்கம், கம்ப்ளீட் கீதாவோட எசன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீ பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.